ரீசெண்டாக இந்த சோலார் ஃபெட்லைட் நம்ம எங்கே மாட்டியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தி நகரில் இந்த அபிராமி ஸ்டோர் பக்கத்து சந்தில் ஒரு காம்ப்ளெக்ஸ் மாற்றிருக்கோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நைட் டயத்தில் வந்து எல்லோரும் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு சிகரெட் அடிச்சுட்டு இருக்காங்க சார். நைட்டு காம்ப்ளெக்ஸ் உள்ளவங்க லைட்டு போடாமே போயிடறாங்க. எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற மாதிரி செட் பண்ணி கொடுங்கன்னா அவங்களுக்காண்டி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டே டயத்தில் லைட் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். நைட் ஆட்டோமேட்டிக்காக 7 மணிக்கு ஆன் ஆகி டே டயத்தில் வெயில் பட்டவொடனே பேனில் வெயில் பட்டோம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். மேக்ஸிமம் 10 to 12 hours வரைக்கும் இது பேக்கப் கிடைக்கும். மேலே போ இல்லை வரேன்.